வெல்கம் டு ஆச்சி சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி மழை காலத்தில் வர சளி இருமல் இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ரெமிடியாக ஒரு பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். 1 ஸ்பூன் ஓமம், 1 துண்டு சுக்கு இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. 1/2 ஸ்பூன் மிளகு, 8 போல ஏலக்காய், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஓமம் மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஓமம் வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுறணும். இந்த ஓமம் நுரையீரலில் இருக்க சளி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அதே மாதிரி டைஜஷனுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். ஓமம் வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறின பிறகு ஜாரில் மாற்றிடலாம். இது எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்துட்டு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்செடுத்தாச்சு. இதை நிறையா கூட நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். இதில் 2 டம்ளர் போல் பால் சேர்த்துடலாம். பால் லைட்டாக சூடாகட்டும். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை 1/2 ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். இந்த ஓமம் பால் எல்லா வித சளி பிரச்சனை அதே மாதிரி இருமல் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த பாலுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணா பனங்கல்கண்டு கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஓமம் பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த பால் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.